Ansdale approach யூஸ் பண்ணி epitrochoid plot பண்ணணும். அதுக்கு இந்த rolling circle, fixed circle யூஸ் பண்ணலாம். Rolling circle is having half the radius of the fixed circle. ஸோ இது ரோல் ஆகும்போது இங்கே ஆரம்பித்து இதே பாயிண்ட் திருப்பி இந்த இடத்துக்கு வரும்போது you would have already finished one full rotation by here. அப்புறம் திருப்பி அங்கேருந்து இன்னொரு ரொட்டேஷன் வரும்போது you would have finished second rotation of the rolling circle. அதனால தான் 2 pinch points வருது. ஓகே, இதை வச்சு பிளாட் பண்ணுறதுக்கு பதிலாக இதை வச்சு பிளாட் பண்ணலாம். எக்ஸென்ட்ரிசிட்டி இஸ் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் தி சென்டர் ஆஃப் தி எபிட்ரோகாய்டு அண்ட் தி ஹைப்போட்ரோகாய்டு. ஹைப்போட்ரோகாய்டு தான் ட்ரையாங்குலர் ரோட்டர், எபிட்ரோகாய்டு தான் இன்னர் சர்ஃபேஸ் ஆஃப் தி ஹவுசிங். நடுவில் இருக்கிற லைன் இ, ஒன் ஆஃப் த வர்டைசஸ் ஆஃப் தி ட்ரையாங்குலர் ரோட்டர் இஸ் த கேபிட்டல் ஆர். கேபிட்டல் ஆர் இஸ் சப்டெண்டிங் அன் ஆங்கிள் ஆல்ஃபா. இந்த எக்ஸென்ட்ரிசிட்டி இஸ் சப்டெண்டிங் அன் ஆங்கிள் 3 ஆல்ஃபா. சரியா? இப்போ என்ன பண்ணோம், பிளாட் பண்ணுறதுக்கு ஈக்குவேஷன் இதை யூஸ் பண்ணலாம். E times cos 3 alpha plus R times cos alpha gives x coordinate. E times cos 3 alpha plus R times cos alpha gives x coordinate of the epitrochoid. அவ்வளோதான். இப்போ இந்த ஈக்குவேஷனை மட்டும் யூஸ் பண்ணி we can plot the x and y. சரியா? ஸோ let us attempt it fast. என்ன பண்ணோம், இப்போ பேஸ் சர்க்கிள், ரோலிங் சர்க்கிள் வந்து யூஸ்வலாக யமாமோட்டோவோட அப்ரோச்சில் யூஸ் பண்ணுறது. இப்போது என்ன பண்ணலாம், ஜெனரேட்டிங் ரேடியஸ் தான் ட்ரையாங்கிளோட ஒரு வர்டெக்ஸு. அது வந்து பேஸ் சர்க்கிள் ப்ளஸ் ரோலிங் சர்க்கிள். ஓகே, ஆனால் டிஃபால்ட் வேல்யூஸாக பார்க்குறதுக்கு இருக்குதான்னு பார்க்குறதுக்கு நம்ம 777 கொடுத்துருவோம். ஜென்ரேட்டிங் ரேடியஸ்ஸு, அப்புறம் ஆல்ஃபா வந்து ஜென்ரேட்டிங் ரேடியஸ் ஆங்கிள், ரேட் ஆல்ஃபா ரேடியன்ஸ் வந்து லெட்டஸ் சே என்பி டாட் ஜீரோஸ் இல்லை என்பி டாட் லின் ஸ்பேஸ் எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எங்கேருந்து முடியணும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இம்போர்ட் numpy as np, ஏன்னா இதுலேருந்து தான் இப்போ என்பி டாட் லின் ஸ்பேஸுக்கு என்ன வேணும், ஸ்டார்ட் வேணும், ஸ்டாப் வேணும். ஓகே, ஸ்டார்ட் வேணும், 1லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸ்டாப் வேணும் 359. அப்புறமா நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் டு ஜெனரேட், அப்போது 360 சாம்பிள்ஸ் எனக்கு வேணும். அப்போ இது 0. ஓகே, 360 சாம்பிள்ஸ் வேணும். அப்போ எனக்கு இது 0 வரும். கரெக்டாக? இப்போ நான் என்ன பண்ணணும், எனக்கு ஜென்ரேட்டிங் ரேடியஸ் வந்துச்சு. ஜென்ரேட்டிங் ரேடியஸை நான் அப்டேட் பண்ணும்போது எங்கேருந்து பண்ணணும், ஜென்ரேட்டிங் ரேடியஸ் டைரெக்டாகவும் கொடுக்கலாம். அடுத்த வருஷம் நினைமா தான் நடக்கும். ரோலிங் சர்க்கிள் ப்ளஸ் பேஸ் சர்க்கிள் இப்போதைக்கு ஆட் பண்ணிப்போம். செல்ஃப் டாட் ஜெனரேட்டிங் டைம் ஆகுது, என்னது எப்போ பார்த்தாலும். செல்ஃப் டாட் ஜென்ரேட்டிங் ரேடியஸ் வந்து இதையும் ஆட் பண்ணோம். ஓகே, செல்ஃப் டாட்டு, இதுக்கு தான் பைத்தன் ப்ளஸ் செல்ஃப் டாட் பேஸ் சர்க்கிள் ரேடியஸ், இது ரெண்டையும் ஆட் பண்ணால் ஜென்ரேட்டிங் ரேடியஸ் வந்துடும். அதுக்கப்புறமா இன்டீஜர் எம் இதுக்கப்புறம் யூஸ் ஆகுமான்னு தெரில, ஏன்னா நம்ம ஃபாலோயிங் ஃபாலோயிங் அன்ஸ்டேல். இப்போது ஜென்ரேட்டிங் ரேடியஸ் வந்துச்சு. இப்போது டிஃபைன் எபிட்ரோகாய்டு பாயிண்ட்ஸ்க்கு எக்ஸு ஒய்ன்னு 2 இருக்கணும். அப்போது என்ன பண்ணுவேன், இது அப்படியே என்பி டாட் ஜீரோஸ்க்கு என்ன வேணும்னு பாரு. என்பி டாட் ஜீரோஸுக்கு சைஸ் தான் வேணும்னு நினைக்கிறேன். அப்போது நான் இதோட சைஸ் என்னன்னு பார்த்து இதை சைஸ் அப்படியே அதுக்கும் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ
ஹூஸ் போட்டால் ஜெனரேட்டிங் சர்க்கிள் வந்து அரே என்டி அரே. டைமென்ஷன் என்னன்னு தெரில, ஜீரோஸு. ஓகே, நான் இப்போதைக்கு அதை வந்து ஒரு காலம் வெக்டரை வச்சுப்போம். எபிட்ரோக் பிளாட்டு எக்ஸ் மீட்டர் வந்து என்பி டாட் ஜீரோஸ் அது வந்து என்பி டாட் ஜீரோஸ் இருக்குது. அது வந்து என்னவா இருக்கணும், என்பி டாட் ஜீரோஸ் சைஸ், இதுக்கு சைஸ் வந்து காலம் வெக்டரை வைக்க போகிறோம். ஸோ 360, 1. அப்புறமா எபிட்ரோக்காய்டுக்கு ஒய்யும் வேணும். வெக்டர்லாம் இருக்கும் பைத்தானில் எங்கேயாவது ஒழுங்காக போச்சுன்னா எல்லாத்தையும் வெக்டரைஸ் பண்ணலாம், இல்லை அப்படியே விட்டுடலாம். இப்போ எபிட்ரோக்காய்டு எக்ஸ் இருக்குது, எபிட்ரோக்காய்டு ஒய் இருக்குது. அப்டேட் பண்ணும்போது முக்கியமான விஷயம் வந்து ஓகே, இப்போ வந்து ஃபார் லூப் எப்படி பண்ணுவாங்கன்னு வந்து போச்சு. இப்போ ஜென்ரேட்டிங் ஆல்ஃபா எக்ஸென்ட்ரிசிட்டி நம்மகிட்ட இருக்குது. இப்போ இங்கே இதை பேஸ்ட் பண்ணால் இப்படி தான் வருது. இப்போது இதை அப்படியே காஸ் என்பி டாட் காஸ் ஜெனரேட்டிங், சரி ஏதோ ஒன்று வருது, ஓகே தானே. அப்போ அப்படியே எக்ஸ் டாட் காஸ்ன்னு போட்டாலும் வரணும். ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து பல்காக அப்படியே ஃபார் லூப் யூஸ் பண்ணி பண்ணாமல் அப்படியே பண்ணுறேன். செல்ஃப் டாட் எபிட்ரோக்காய்டில் இது வந்து இ டைம்ஸ், இ வந்து எக்ஸென்ட்ரிசிட்டி கரெக்டாக, எக்ஸென்ட்ரிசிட்டி காஸ் 3 டைம்ஸ் ஆல்ஃபா. eccentricity self dot eccentricity times cos 3 alpha, np dot cos 3 times self dot alpha, the alpha. ஓகே, அப்புறமா ப்ளஸ் செல்ஃப் டாட் எக்ஸென்ட்ரிசிட்டிக்கு பதிலாக ஜெனரேட்டிங் ரேடியஸ் டைம்ஸ் என்பி டாட் காஸ் வெறும் ஆல்ஃபா, 3 டைம்ஸ் இல்லாமல் வெறும் ஆல்ஃபா. அதுவும் இந்த ஆப்ஜெக்டோடது தான். ஸோ இப்போது இதுவும் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும், நானும் ஒய் அதுக்கு அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி இது மட்டும் சைன் ஆகிடும். அப்புறமா இங்கேயும் அதே மாதிரி ஒரு சைன் இருக்கணும். ஓகே, இப்போ உனக்கு அப்டேட் பேராமீட்டர்ஸ் ஃபங்க்ஷன் என்ன நடக்குது, ஏன் எதுவுமே ஆகல. ஓகே, இப்போ இதை சேவ் பண்ணு. இப்போ நான் என்ன பண்ணணும், இதை வந்து ரன் பண்ணி பார்க்குறேன். ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே வரணும், திருப்பி உள்ளே போகணும், திருப்பி ரன் மெயின். என்பினா என்னன்னே தெரில, யாருக்கு என்பினா என்னன்னு தெரில. ஆங்கல் என்ஜின் எக்ஸென்ட்ரிசிட்டி அதில் 16 அப்டேட் பேராமீட்டர்ஸ்க்கு என்பினா என்னன்னு தெரில. அப்போ கிளாஸஸ்க்கு இப்போது இம்போர்ட் நம்பை ஆஸ் என்பி வந்து இதை வெளியே கொடுக்கணும் போல் இருக்குது. பார்ப்போம். இப்போ திருப்பி வெளியே வரணும், கண்ட்ரோல் டி லோபோ சாரி ரன் டைம் மெயின். ஓகே, அப்டேட் வேல்யூ எக்ஸென்ட்ரிசிட்டி சரி வந்துடுச்சு ஏதோ ஒன்று. சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்,
இது வாங்கலில் இருக்கிற இந்த எப்பிட்ரோகாய்டு எக்ஸுவையும் பிளாட் பண்ணால் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். இம்போர்ட் matplotlib.pyplot as plt. ஓகே, pyplot as plt நடக்குது. plt.plot டைம் ஆகுது. wankel engine dot epitrochoid xm wankel engine dot epitrochoid y installed tk event loop hook. என்னென்னமோ பண்ணுது. ஏன் இதெல்லாம் பண்ணுது? ஓகே, plt dot show. ஓகே, பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்குது. ஓகே, இது வந்து டாட்ஸ் யூஸ் பண்ணி லிங்க் பண்ணிச்சு போல இருக்குது. ஓகே, லைன் மார்க்கர் எப்படி ஸ்பெசிஃபை பண்ணுறது? எனக்கு டாட்ஸ் லைன் வேணாம், டாட் மட்டும்தான் வேணும்னா என்ன பண்ணும்? ஈக்குவல் ஆஸ்பெக்ட் ரேஷியோ pyplotல லைன் ஸ்டைல் matplotlib லைன் ஸ்டைல் டாட்டடா, லைன் ஸ்டைல் ஈக்குவல் டு டாட்டட். ஓகே, dashed line, dotted line, point marker, circle marker, example, comma m, comma m, let us say k circle show. ஓகே, இதை பார்த்தா எபிட்ரோகாய்டு மாதிரி தான் இருக்குது எனக்கு. சரியா? ஐ திங்க் we are good. சரி, போதும். எபிட்ரோகாய்டை பிளாட் பண்ணியாச்சு. இப்போ மணி ஆயிடுச்சு. போயிட்டு வந்து இதை ப்ராப்பராக ஒரு பிளாட் பண்ணி அதை ஜிவை கூட லிங்க் பண்ணணும். அவ்வளோதானே, பண்ணிடலாம். டன் டன் டன்.